Welcome back to class. Today also we are learn about funny story. This is letter IE and the funny sound is I. இந்த சவுண்ட் எப்படி இருந்ததுன்னு ஸ்டோரியில போய் பார்க்கலாம். ஒரு பையன் பார்ட்டிக்கு போனாங்களாம். அந்த பார்ட்டில எல்லாரும் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்திருந்தாங்களாம். நம்ம ஸ்கூல்ல ஃபேன்சி ட்ரெஸ் காம்படிஷன் வச்சோமா, அதுக்கு நீங்க எல்லாம் எப்படி வந்திருந்தீங்க? அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்து பேசுனீங்க இல்லையா? அதே மாதிரி அந்த பார்ட்டிலையும் அழகா ட்ரெஸ் பண்ணிட்டு வந்தாங்களாம். அதுல ஒரு பையன் மட்டும் டிஃப்ரெண்டா ட்ரெஸ் பண்ணிருந்தாங்களாம். அது என்ன ட்ரெஸ் தெரியுமா? கேப்டன் ட்ரெஸ். ஏன்னா அவங்க அப்பாவும் கப்பல்ல கேப்டனா இருந்தாங்களாம். அதே மாதிரி ட்ரெஸ் அவங்க போட்டுட்டு வந்தாங்களாம். அவங்க அப்பா அவங்களோட கேப் அந்த பையனுக்கு போட்டுக்கிட்டு எப்படி சல்யூட் வைப்ப அப்படின்னு கேட்டாங்களாம். அதுக்கு பையன் எப்படி சொன்னாங்களாம்? ஐ அப்படின்னு சொன்னாங்களாம். எப்படி சொன்னாங்களாம்? ஐ அப்படின்னு சொன்னாங்களாம். இந்த சவுண்ட் தான் லெட்டர் ஐக்கான ஃபோனிக் சவுண்ட். நீங்களும் இந்த சவுண்டை வீட்டில் சொல்லி பாருங்க. தேங்க்யூ கிட்ஸ், பை.